ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சிக்கன் தந்தூரி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலையே ரொம்ப டேஸ்டான சிக்கன் தந்தூரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எந்த ஒரு அவனோ இல்லை வேறு எந்த செட்டப்ஸும் தேவையில்லைங்க. ரொம்ப டேஸ்டியாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி செய்யலாம், ரொம்ப ஈஸியாக. இப்போது நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா? அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கி நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி லெக்கு மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, 2 லெக்கையும் பாதியாக. இப்போ நான் பாருங்கள் மேலே இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கட் பண்ணி விட்டோன்னா மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் நம்மளுக்கு. இந்த மாதிரி நீங்கள் சைட்லேயும் மேலேயும் ஒரு லைன் மாதிரி போட்டுக்கோங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மசாலா. பாருங்கள், ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம 1/2 கிலோ சிக்கனுக்கு 50 ml கர்ட் கரெக்டாக இருக்கும். அதாவது தயிர் 50 கிராம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது 50 கிராம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலர் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள்னா தனியாத்தூள் மிளகாத்தூள் மட்டும்தான் இல்லை நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் அது வேறு, நான் தனியாக உங்களுக்கு அது வீடியோ போடுறேன். இப்போது இதில் 1 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் 1 ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி எடுத்துருக்கேன். நீங்கள் நல்லா க்ரஷ் பண்ணி இது போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சிக்கன் பக்கோடாக்கு சேர்க்கலாம். சிக்கன் பக்கோடாக்கு நம்ம இவ்வளோ சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே போல் காலிஃப்ளவர் பக்கோடா அதுக்கெலாம் நீங்கள் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம சிக்கன் போட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். சிக்கனுக்கு நீங்கள் நல்லாவே அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இல்லை கம்மியாக அப்ளை பண்ணிடாதீங்க, நல்லா பண்ணுங்கள். இந்த நம்ம போட்டிருக்கிற மசாலா 2 சிக்கனுக்கு கண்டிப்பாக வரும். அதனால் நல்லா தாராளமாக அப்ளை பண்ணி விடுங்க. இதில் நான் இன்னும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஒன்றும் சேர்க்கலைங்க. அது எப்போ நான் சேர்க்கணுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், நல்லா 2 கால்லையும் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு லெக்கையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை பாருங்கள், இப்போ ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இவ்வளோ மசாலா இருக்குது. இந்த மசாலா வேஸ்ட் பண்ண வேண்டாம், நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. பாருங்கள், 2 லெக்லேயும் நம்ம மசாலாவை அப்ளை பண்ணி எடுத்தாச்சு. இந்த கால் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பெரிய சைஸாக இருக்கிற கோழி நீங்கள் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இது நம்மளுக்கு 6 ஹவர்லேருந்து 8 ஹவர்ஸ் நல்லா ஊறணுங்க. ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நான் 8 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துட்டேன். நீங்கள் மார்னிங் செய்யறதா மார்னிங் ஊற வச்சுட்டு நைட்டு செய்யுங்க. அப்படி இல்லை நீங்கள் மார்னிங் செய்யறதா நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் செய்யுங்க. நல்லா இது ஊறி வந்துடுச்சு. பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன் இந்த மீதி மசாலாவே இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நான் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆயில் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணும்போது நல்லா ரிச்சு டேஸ்ட்டாக நம்மளுக்கு இருக்கும். பாருங்கள், இதில் இப்போ நம்ம லெக்கை வச்சிடலாம். இந்த பக்கம் ஒரு சிக்கன் துண்டு, அந்த பக்கம் ஒரு சிக்கன் துண்டு வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நான் இப்போது ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போடுறேன். நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கும் அதையும் இதையும் மாற்றி திருப்பி போடணும். நீங்கள் ஒரேடியாக போட்டுட்டு விட்டுட்டிங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் அடி பிடிச்சிரும், நம்மளுக்கு சரியாக வராது. நீங்கள் இந்த மாதிரி 2 பக்கமும் திருப்பி போட்டு டோஸ்ட் பண்ணி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப கவனம், மெயின் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை தீஞ்சிடும் மசாலா. பாருங்கள், அடுத்த ஒரு 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் நான் திருப்பி போடுறேன் இந்த பக்கம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு 2 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணணுங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த பக்கமும் திருப்பி போடுறேன். இப்போ இதையும் நம்ம திருப்பிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு இன்கேஸ் பட்டர் தேவைப்பட்டால் நீங்கள் மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் நான் 2 டேபிள் ஸ்பூன் போட்டதே எனக்கு சரியாக இருக்குது. நம்ம இதையும் திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். நல்லா உங்கள்கிட்ட பாத்திரம் பெருசாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. பேனு என்கிட்ட இருக்கிறதுல இதுதான் பெரிய சைஸ், அதனால் நான் இதை எடுத்துருக்கேன். இந்த மாதிரி 2 பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஒரு 75% நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லா சிக்கனில் அந்த மசாலா இறங்கி நல்லா வெந்து வரும். ஆனால் நீங்கள் போட்டோடனே இந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னு சொன்னால் பேன்லேயே எல்லா மசாலாவும் ஒட்டிக்கும். 5 மினிட்ஸ் கழித்து தான் நீங்கள் அந்த மாதிரி பண்ணணும். இப்போ நல்லா பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அதுக்குள்ளே க்ரீன் சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ க்ரீன் சட்னிக்கு நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/4 கைப்பிடி கொத்தமல்லி, 1/4 கைப்பிடி புதினா, காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 1/2 லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இதில் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது தயிர் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளோட க்ரீன் சட்னி. இப்போ நம்ம இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ சிக்கன் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா சூப்பராக நம்மளுக்கு வெந்து நல்லா கலரும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. திருப்பி காட்டுறேன் பாருங்கள். 2 பக்கமும் நல்லா வெந்து வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி ரொம்ப ஈஸி தான். பட் நம்மளுக்கு ஊற வைக்கிற டைமும் ஃப்ரை பண்ணுற டைமும் மட்டும்தான். மீது நம்ம டேஸ்ட்டாக சூப்பராக நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாங்க. 2 பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ரெசிபி நான் நிஜமாக சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடிக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. நம்மளுக்கு தந்தூரி வேகிற டைம் கரெக்டாக 20 மினிட்ஸ் தாங்க ஆச்சு. 20 மினிட்ஸில் நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், சூப்பரான சிக்கன் தந்தூரி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இது மேலே லெமன் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை உங்களுக்கு எடுத்தும் காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது உள்ளே. பாருங்கள், நம்ம எடுத்ததுமே வந்துடுச்சு. நல்லா சூப்பரான சிக்கன் தந்தூரி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.